ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு லத்திகாஸ் டிப் சேனல். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அதிர்ஷ்டத்தை அளித்தரும் லக்கி பேம்பு பற்றி தான். இந்த லக்கி பேம்பு ஆரிஜினேட் ஆன பிளேஸ் சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா. இது இன்றைக்கு நேரத்துக்கு இல்லைங்க, 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே சைனீஸ் மக்களால் அவர்களோட அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த வளர்க்கப்படுகிறது. சைனீஸ் மக்கள் லக்கி பேம்புவை ஒருத்தர் நமக்கு கிஃப்டாக கொடுத்தாலோ இல்லை நாம் ஒருத்தருக்கு கிஃப்டாக கொடுத்தாலோ அதிர்ஷ்டத்தை நமக்கு அளிக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இந்த லக்கி பேம்புவோட அதிர்ஷ்டம் எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகின்றது? அந்த செடியில் இருக்கும் தண்டுகளின் எண்ணிக்கை. எவ்வளவு தண்டு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் அதோட பலனும் மாறுபடுது. இதில் லக்கி பேம்பில் ஒரு தண்டில் ஆரம்பித்து 21 தண்டு வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு தண்டு உள்ள பேம்பு செடி யாராலும் வளர்க்கப்படுறது கிடையாது. 2 தண்டு உள்ள செடி டினோட்ஸ் ஃபார் லவ். இந்த 2 தண்டு உள்ள செடியை நம்ம வளர்க்குற நம்ம விரும்புகிற ஒருத்தருக்கு கொடுக்குறப்போ அவர்களுக்கிடையே இருக்கும் லவ் அதிகமாகும் அப்படின்னு நம்பப்படுது. 3 தண்டு உள்ள செடி ஹாப்பினஸ், வெல்த் அண்டு லாங் லைஃபை கொடுக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செடியை ஒரு சின்ன கடையில் ஆரம்பித்து ஒரு பெரிய தொழில் ஸ்தாபனம் வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலும் முதல்ல தென்படுற பொருள் லக்கி பேம்புவாக தான் இருக்கும். இது அந்தளவுக்கு தொழில் வளத்தை மேம்படுத்துது அப்படின்னு எல்லோரும் நம்புகிறாங்க. இதை மெயினாக எங்கே வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேஷ் கவுண்டர் பக்கத்தில் தான் வச்சுருப்பாங்க. இந்த லக்கி பேம்பு வளர வளர அவங்களோட தொழில் வளம் மேம்படும் அப்படின்னு எல்லோரும் நம்புகிறாங்க. இது தொழிலுக்காக மட்டும்தான் வளர்க்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. வீட்டிலையும் இதை வளர்க்கலாம். இந்த வீட்டில் நம்ம வைக்கும்போது இதற்கிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு க்ரியேட் ஆகுது. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து நம்ம வீட்டிற்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. இதில் 5 தண்டு உள்ள செடி இருக்குது. அது வெல்த்துக்காக வளர்க்கப்படுகிறது. 6 தண்டு உள்ள செடி குட் லக் அண்ட் வெல்த்துக்காக வளர்க்கப்படுகிறது. 7 தண்டு உள்ள செடி குட் ஹெல்த்துக்காக வளர்க்கப்படுகிறது. 8 தண்டு உள்ள செடி குட் ஹெல்த் அண்ட் லக்குக்காக வளர்க்கப்படுகிறது. 9 தண்டு உள்ள செடி கிரேட் லக்குக்காக வளர்க்கப்படுகிறது. 10 தண்டு உள்ள செடி பெர்ஃபெக்ட் லைஃப்க்காக வளர்க்கப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா 21 அடுக்குள்ள செடி இருக்குங்க. அந்த 21 அடுக்குள்ள செடியை உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தாங்கன்னா யூ ஆர் த லக்கியஸ்ட் பர்சன் இன் த வேர்ல்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் அது அள்ளித்தரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மிஸ் ஆகியிருக்குங்க. எந்த நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். 4ங்கிற நம்பர் சைனீஸ் மக்களால் பேட் லக்குன்னு நினச்சி ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த நம்பர் டினோட்ஸ் ஃபார் டெத். எனவே நீங்கள் 4 அடுக்குள்ள பேம்பு செடியை நம்ம பார்க்க முடியாது. நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு, 3 அடுக்கு மற்றும் 5 அடுக்கு. இதை நம்ம எங்கே வாங்கலாம்னா லோக்கல் மார்ட்டில் வாங்கலாம், நர்சரியில் வாங்கலாம், இல்லைனா அமேசானில் வாங்கலாம். நான் அமேசானில் தாங்க வாங்கியிருக்கேன். நான் வாங்கின இந்த பிராண்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் 1 வருஷமாக இந்த செடியை வளர்த்துட்ருக்கேன். நல்லா இந்த செடி வளர்ந்துட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செடி எனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு எவ்வளவு அடுக்குள்ள செடியை நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்க. இந்த செடியை பற்றி பார்த்துட்டோம், அதோட பெனிஃபிட்ஸையும் பார்த்துட்டோம். இந்த செடியை கூட நாங்கள் வாங்கிட்டோம், ஆனால் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்காக நான் சொல்கிறது என்னென்னா இதோட மெயின்டெனன்ஸ் 0% தாங்க. ஒரு வாரத்துக்கு நீங்கள் அதிகபட்சம் 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இதை வளர்க்கிறதுக்கு நீங்கள் ஃபெர்டிலைசர் போடணும்னு அவசியம் இல்லை. ஸ்பெஷல் கேர் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணியை மட்டும் நீங்கள் மாற்றினாவே போதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சால்ட் வாட்டர் அண்ட் டேப் வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. ஆர்ஓ வாட்டரும் டிஸ்டில்ட் வாட்டரும் இல்லைன்னா ஃபில்டர் வாட்டர் அதை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த செடிக்கு சால்ட்டும் குளோரைடும் இருந்தால் இந்த செடி வளராதுங்க. ப்யூரிஃபைட் வாட்டரில் மட்டும்தான் இந்த செடி நல்லா வளரும். இது என்னோட முழு அனுபவத்துலேருந்து நான் சொல்கிறேன். நான் முதல்ல பார்த்தீங்கன்னா டேப் வாட்டர் தான் இந்த செடியை வளர்த்துட்டு இருந்தேன். நான் டேப் வாட்டர் வளர்த்துட்டு இருந்தப்போ இந்த செடியோட நிறம் பார்த்திங்கன்னா பழுக்க ஆரம்பித்தது. பழுத்து ஆல்மோஸ்ட் மஞ்சள் நிறமாக ஆகிருச்சு. அது பட்டுப்பொருள் நிலையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஆர்ஓ வாட்டரில் ஆட் பண்ணேன். அந்த ஆர்ஓ வாட்டரில் ஆட் பண்ண ஒரு கொஞ்ச நாள்லேயே எனக்கு செடியோட கலர் க்ரீனாக மாறுறதை என் கண் கூட தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கண்டினியூஸாக ஆர்ஓ வாட்டர் தான் ஊற்றிட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா செடி நல்லாவே வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செடி ரொம்ப ரேப்பிடாலாம் வளராதுக்கு. உங்களுக்கு ஒரு மாதத்துக்கே பார்த்திங்கன்னா 1/2 இன்ச் அந்தளவுக்கு தான் வளரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செடியை டைரக்ட் சன்லைட்டில் வச்சிடாதீங்க. ஏன்னா இது ஆரிஜினேட் ஆன பிளேஸ் பார்த்திங்கன்னா ட்ராபிக்கல் கண்ட்ரி. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சன்லைட் அவ்வளோவா இருக்காது. அது ஒரு கூல் கிளைமேட் தான். ஸோ அந்த செடி பார்த்திங்கன்னா அந்த கூல் கிளைமேட்டு வளர பழகிருக்கும். அந்த மாதிரி ஒரு செடிக்கு நம்ம டைரக்ட் சன்லைட் கொடுக்குறப்போ அதனால் அந்த டைரக்ட் சன்லைட்டில் வளர முடியாது. அது காஞ்சு போயிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு போதுமான ஒரு இன்டைரக்ட் லைட், அதாவது ஒரு வெளிச்சம் நல்லா கிடைக்கிற மாதிரி ஒரு பகுதியில் நீங்கள் வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு வெளிச்சம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு எல்இடி லைட்டு கீழே வைங்க போதும். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இதை கிளாஸ் பவுலில் தான் வளர்க்கணும். ஏன்னா கிளாஸ் பவுலில் தான் உங்களுக்கு லைட்டை ஈஸியாக பெனட்ரேட் பண்ணி இந்த செடிக்கு கொடுக்கும். இன்னொன்று, இந்த செடியை நம்ம லக்குக்காக வளர்க்குறோம்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இடம் இருக்கணும் இல்லையா? ஆமாங்க, இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக நம்ம எங்கே வைக்கலாம்னா சவுத் ஈஸ்ட்டில் வைக்கலாம். அந்த சவுத் ஈஸ்ட்டில் வைக்கிறப்போ இது உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் முழுமையாக வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. ஒரு சிலர் இருக்கலாம், எங்களுக்கு இந்த
அதிர்ஷ்டமான நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை கிடையாது, அங்கேயே இந்த செடியை வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. சயின்டிஃபிக்கலாக தான் இந்த விஷயம் சொல்கிறேன். இப்போ இருக்கிற நம்மளோட சூழ்நிலை பார்த்திங்கன்னா எல்லாமே பொல்யூட்டட் ஏராக தான் இருக்குது. நம்மளோட ஆக்சிஜன் லெவலும் கம்மியாகிட்டே வருது. இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் ஒரு கூடிய சீக்கிரம் நம்மளோட குழந்தைகளுக்கோ இல்லை அவர்களின் குழந்தைகளுக்கோ பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்துட்டு இருக்குது. நம்ம எப்படி கேஸ் சிலிண்டர் வாங்குகிறோம் அது மாதிரி ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணுற அந்த நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம் அப்படின்னு நினைக்கிறப்போ நமக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போ இருக்கிற நம்மளோட என்விரான்மெண்ட் சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா நம்மளது அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்குது, ஃப்ளாட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ நெருக்கமான வீடுகள் இருக்கிறப்போ நமக்கு செடி வளர்க்கவோ மரம் வளர்க்கவோ இடம் இருக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து ஆக்சிஜனை எங்கேருந்துங்க நம்ம பெற முடியும்? அதுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன்னா இந்த லக்கி பேம்பு தாங்க. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது மூலமாக இது வந்து சயின்டிஃபிக்கலாக சொல்கிறதாங்க. நீங்கள் எந்த செடி கூட இதை நீங்கள் கம்பேர் பண்ணினாலும் இது மற்ற எல்லா செடிகளையும் விட 5 மடங்கு அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை வெளியிலே உள்ளே எடுத்துக்கிட்டு நமக்கு 35% அதிகமான ஆக்சிஜனை வந்து இது நமக்கு தருதுங்க. இதை நீங்கள் ஒரு இடத்துல வச்சிங்க அப்படின்னா அந்த சுற்றியே இருக்கிற அந்த ரூம், இப்போ நீங்கள் ஒரு ஹாலில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹாலில் இருக்கிற ஃபுல் ஏரியாவுமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு ப்யூரிஃபைடான ஆக்சிஜன் உள்ள ஏராக உங்களுக்கு கிடைக்குது. இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா கொரோனாங்கிறதுனால நம்ம எல்லாருமே வீட்டில் தான் மேக்ஸிமமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதிகபட்சமாக நம்ம வீட்டிலே இருக்கிறப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு இருக்கிறப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடை நம்ம மறுபடியும் இன்ஹேல் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த லக்கி பேம்புவை நம்ம வீட்டில் வச்சுருக்கிறப்போ இது ஒரு ப்யூரிஃபைடான ஒரு ஆக்சிஜன் ரிச்சான ஒரு ஏரை நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த ஏரை நம்ம இன்ஹேல் பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்மளோட சுவாசம் ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தீருங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொரோனா நம்மளை அஃபெக்ட் பண்ணுற மெயின் இடமே பார்த்திங்கன்னா சுவாச பாதை தான். ஸோ நம்ம இந்த லக்கி பேம்புவில் அவ்வளோ ஆக்சிஜன் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ நம்ம சுவாச பாதை வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்குங்க. ஸோ இந்த ரீசனுக்காக நீங்கள் இந்த லக்கி பேம்பை வளர்க்க ஆரம்பிங்க. இப்போ நான் பண்ண பதிவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏதாவது இதை சொல்ல மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இது போக வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். அது போக வேறு ஒரு குறிப்போடு உங்களது சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி.